சேற்றுப்புண் இருக்கா? கவலைய விடுங்க, இந்த இலையை மட்டும் பறித்து போடுங்க, வந்த தடமே தெரியாது. மழைக்காலங்களில் நிலத்தில் நடக்கும் விவசாயிகளுக்கும் வெளியில் வேலை செய்யும் பலருக்கும் காலில் ஏற்படும் பொதுவான பிரச்சனை தான் சேற்றுப்புண். இந்த புண் தோலில் சிறிய கீறலாக தொடங்கி சில நாட்களில் வீக்கம், சிவப்பு, எரிச்சல், சில நேரங்களில் பூச்சி வரை மாறிவிடும். பெரும்பாலானோர் இதற்காக மருந்தகத்திற்கு ஓடினாலும் நம்ம வீட்டு சுற்றுப்புறத்திலேயே இருக்கும் ஒரு இயற்கை மருந்து இதை சில நாட்களில் தீர்த்துவிடும் என்பதுதான் ஆச்சரியம். இந்த இயற்கை மருந்துதான் சேற்றுப்புண் இலை. அதாவது இது மண்ணில் சுலபமாக வளரும் ஒரு பச்சை செடி. இதன் இலைகளில் இயற்கையான கிருமி எதிர்ப்பு தன்மை இருப்பதால் தோலில் உள்ள அழுக்கையும் பாக்டீரியாக்களையும் அழித்து காயத்தை ஆற செய்கிறது. இதை சிறிது மஞ்சளுடன் சேர்த்து பயன்படுத்தினால் அதன் தாக்கம் இன்னும் பலமாகும். பயன்படுத்தும் முறை மிக எளிது. இலைகளை பறித்து கை அல்லது விரல்களால் நசுக்கி அதில் சிறிதளவு மஞ்சள் பொடியை சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். பிறகு கால்களை தண்ணீரால் சுத்தம் செய்து அந்த கலவையை புண் இருக்கும் இடத்தில் தடவ வேண்டும். இதை ஒரு நாள் 2 முறை, குறைந்தது 3 நாட்கள் தொடர்ந்தால் காயம் மெதுவாக உலர்ந்து முழுமையாக ஆறிவிடும். இந்த இலை சாற்றில் உள்ள இயற்கை சத்துக்கள் காயத்தில் உள்ள நச்சுத்தன்மையையும் வலியையும் குறைத்து தோல் மீள வளர்வதற்கும் உதவுகின்றன. இதன் மூலம் புண் மீண்டும் வராமல் தடுக்கப்படுகிறது. மஞ்சள் சேர்ப்பதால் வீக்கம் குறையும், கிருமிகள் அழியும். மருந்தை பயன்படுத்திய பிறகு அந்த இடத்தை குளிர்ந்த நீரால் கழுவி விட்டு வறண்ட துணியால் துடைத்து விடுவது சிறந்தது. மழை காலங்களில் சேற்றில் நடப்பது தவிர்க்க முடியாவிட்டாலும் அப்பிறகு கால்களை நன்றாக சுத்தம் செய்வதும் தேங்காய் எண்ணெய் அல்லது மஞ்சள் தடவுவதும் முக்கியம். இப்படி செய்தால் சேற்றுப்புண் வருவதற்கே வாய்ப்பில்லை. இயற்கை தந்த இந்த எளிய மருந்து நம்மை வலியிலிருந்து விடுவிக்கும் மட்டுமல்ல, ஆரோக்கியமாக வாழவும் உதவும்.